இது பார்த்தீங்கன்னா வாழை மரத்தோப்பு. இது பாருங்கள், நிறைய பார்த்தீங்கன்னா நீர் சத்து இல்லாமல் பார்த்தீங்கன்னா நோவு வந்திருக்கு. இலை பார்த்தீங்கன்னா எல்லாம் பழுத்திருக்கு. இந்த மொதல் தரம் பார்த்தீங்கன்னா இந்த காய் வெட்டிட்டாங்க. இரண்டாம் தரத்தில் இடைக்கண்ணில் வளருது. இது பாருங்கள் வாழைத்தோப்பு. இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா ரசத்தாளிம்பாங்க. காய் பார்த்தீங்கன்னா பூம்பழமாக இருக்கும். காய் பாருங்கள் சூப்பராக இருக்கும். இது பாருங்கள் ஒவ்வொரு பாருங்கள் 5 அடிக்கு ஒருக்கா ஒரு வரப்பு. இது பார்த்தீங்கன்னா பூரா பார்த்தீங்கன்னா கிணத்து நீர் மட்டும்தான் பாயுது, ஆற்று நீர் கிடையாது. மோட்டார் மூலிமா இந்த வாழை சாகுபடி நம்ம வச்சுருக்குறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாழை சாகுபடி இருக்குது. இது பார்த்திங்கன்னா அதிக லாபம் தரக்கூடிய விவசாயம் பார்த்திங்கன்னா வாழை மரம் மட்டும்தான். ஏன்னா ஒவ்வொரு கரும்புக்கெல்லாம் பார்த்திங்கன்னா களை எடுக்க வேணும், உப்பு வைக்க வேணும், சோபை உரிக்க வேணும். இதில் பார்த்திங்கன்னா அதிகமாக கிடையாது. பார்த்திங்கன்னா எடக்கன் மட்டும் அதிகமாக விட மாட்டாங்க. எடக்கன் பார்த்திங்கன்னா அதிகமாக விட மாட்டாங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல் பார்த்தீங்கன்னா எடக்கன் பாருங்கள் அதிகமாக விட மாட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதத்து கன்று தான். இன்னும் 3 மாதம் பார்த்தீங்கன்னா எல்லாமே தார் விட்டுரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் அளவில் நம்ம பயிர் சாகுபடி செஞ்சுருக்குறோம். இது பார்த்திங்கன்னா தார் விடுற சமயத்தில் நம்ம பெல்ட் கட்ட வேணும். அது பார்த்திங்கன்னா இன்னொரு வீடியோ உங்களுக்கு நான் கூட காமிக்கிறேன் எப்படி பெல்ட் கட்டுறதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.